ஹாய் வியூவர்ஸ், தங்கச்சி வீட்டுக்கு வந்ததுனால நாங்கள் 3 விஷயம் மட்டும் தான் பண்ணிகிட்டே இருந்தோம். பாட்டு கேட்குறது, சாப்பிட்றது, சீட்டுக்கட்டு விளையாடுறது. ஸோ அந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இதுதான் கண்டினியூஸ் ஆகிட்டே இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் லேட்டாக தான் எழுந்திரிச்சதுனால ராகி இட்லியும் தண்ணி சட்னியும் சாப்பிட்டு லஞ்சை ஸ்கிப் பண்ணிட்டோம். பட் 4 மணிக்கெல்லாம் செம்ம பசி, சாட்டு சாப்பிடணும் போல் இருந்தது அந்த கிளைமேட்டுக்குன்னு சொல்லி நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அண்ணா நகரில் இருக்க இந்த கடை சமோசா, பானிபூரி, வடைப்பாவ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சமாக மண்பானையும் வாங்க வேண்டியிருந்தது. ஸோ மண் சட்டி கடைக்கு போயிட்டேங்க. இது அண்ணா நகர் ஆர்ச்சில் இருக்குது. மண் சட்டி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். திருப்பி பேக் டு ஸ்கொயர் வந்தால் பாட்டு கேட்குறது, சாப்பிட்றது, சீட்டுக்கட்டு விளையாடுறதுன்னு கண்டினியூ பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் சைக்ளோனோட எஃபெக்ட் எப்படி இருந்துச்சுன்னு நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். டாட்டா, பாய்.